Hello Pyros Squad, welcome to our channel. நான் தான் Pyros Girl. ஸோ நம்ம சேனல் வந்து 200K சப்ஸ்கிரைபர்ஸ் ரீச் பண்ணிட்டோம். எனக்கு ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்குது. இப்போ வந்து அப்படியே நம்ம ஸ்குவாட் பெருசாகி அதாவது நம்ம ஸ்குவாட் எனக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க அப்படியே பெருசாகி 200Kல வந்து நின்று இருக்கோம். 2 lakh பீப்புள் எனக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க, அது எனக்கு சொல்ல தெரியலங்க, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ அதுக்கு தான் இந்த vlog. 200K நம்ம வந்து RX100 வந்துட்டு 100K ஆச்சு. ஸோ RX100 அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த கான்செப்ட் வந்து நிறைய பேருக்கு பிடிச்சிருந்து. ஸோ பிடிச்சிட்டு உடனே வந்து 200 250 எல்லாத்துக்குமே வந்து ஒரு பைக் சிசி இன்க்ரீஸ் பண்ணிட்டே போங்க, செம்மையாக இருக்கும் அப்படின்னீங்க. அந்த ஐடியா எனக்கும் பிடிச்சிச்சு. பட் அந்த டீலிங் எனக்கு பிடிச்சிருந்துச்சு. அதனால் இப்போது நம்ம 200க்கு வந்து RS200 தான் நான் எடுத்திருக்கேன். ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் இந்த பீஸ்ட் அந்த RS200 அதை ஓட்டுறது தான் பார்க்க போகிறீங்க. இதில் வந்து நான் டாப் ஸ்பீட் 131 என்னமோ தாங்க டச் பண்ணேன். அதுக்கு மேலே முடியல, ஏன்னா நான் போன ரோடு அப்படி என்னால் ரொம்ப ஸ்ட்ரெச் இழுக்க முடியல. ஹைவேனா நம்ம இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போயிருக்கலாம். பட் நான் வந்து வேறு டைரக்ஷன் வழியாக போனதுனால என்னால் 131க்கு மேலே வண்டி எடுத்துகிட்டு போக முடியல. ஸோ அதுதான். அண்ட் ஆல்சோ நான் வந்து ரொம்ப நாளாக ஒன்று சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேன், பட் வந்து சொல்லலை. ஏன்னா அது வந்து 200Kக்கு சொல்லிடலாம் அப்படின்னு தான் நான் இருந்தேன். அது வேறு ஒன்றும் இல்லை, நம்மளோட பைரோஸ் கோட் வந்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்னன்னா, இந்த புஷ்பா மூவியில் வரும் பார்த்தீங்களா, புஷ்பானா ஃப்ளவர் நினச்சியா ஃபயர்டா அப்படின்ட்டு வரும் பார்த்தீங்களா, அதை வந்து அப்படியே மாற்றி பைரோஸ்னா ஃப்ளவர் நினச்சியா ஃபயர்டா அப்படின்னு மாற்றி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அது செம்மையாக இருந்துச்சு. அதே வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ திங்க் பண்ணியிருக்காங்க பாருங்கள். பைரோஸ் ரோஸ் வந்து அது ஆப்வியஸ்லி ஃப்ளவர் மாதிரி தான் இருக்குது நம்ம கேட்கும்போது. ஆனால் உண்மையாகவே பைரோக்கு மீனிங் என்னென்னா ஃபயர் தான் மீனிங்கே. பைரோனாலே ஃபயர் தான் மீனிங். இது வந்து நிறைய சப்ஜெக்டில் கூட வந்திருக்கும், இந்த கெமிஸ்ட்ரியிலலாம் வந்திருக்கும், பைரோ அனாலிசிஸ் என்னமோ வந்திருக்கும். ஸோ பைரோனாலே ஃபயர் தான் மீனிங். இந்த டைலாக் அப்படியே சிங்க் ஆயிடுச்சு. பைரோஸ்னா ஃப்ளவர் நினச்சியா ஃபயர்டா அப்படின்ட்டு. ஸோ நம்ம ஸ்குவாட் வந்து இந்த டைலாக் நம்மளுக்காக சொன்னதுனால இனிமேல் எல்லா வீடியோலையும் டிஸ்கிரிப்ஷனில் நான் இந்த டைலாக் கண்டிப்பாக வைக்க போகிறேன். ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எப்படி சொல்ல, நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த டைலாக் சொல்லி வச்ச மாதிரி எல்லாருமே கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ இனிமேல் வந்து எல்லா வீடியோலையும் இது மேண்டேட்ரியாக நம்ம டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். ஸோ தேங்க்யூ ஸோ மச் இவ்வளோ வந்து யோசிச்சு இந்த டைலாக் வந்து எனக்காக சொன்னதுக்கு. ஸோ இன்னிலேருந்து பைரோஸ்னா ஃப்ளவர் இருந்துச்சியா ஃபயர்டா. ஸோ அது இருக்க போது. அண்ட் ஓகே, நம்ம இதுக்கு மேலே எதுவும் இல்லைங்க, நம்ம அப்படியே வீடியோக்குள்ளே போயிடலாம். RS200 வந்து நான் ஆக்சுவலாக எந்த பிளேஸ் போயிருப்பேன்னா, ஒரு குவாரி மாதிரி இருக்கும், லேக்கும் இருக்குது. எனக்கு சரியாக தெரியல, வலிமை மூவியில் அந்த மேக்னெட் போட்டு பைக்காக எடுப்பாங்க பார்த்தீங்களா லேக்லேருந்து, அந்த லொக்கேஷன் அது இந்த லொக்கேஷன் தான் நினைக்கிறேன். ஏன்னா இது பார்க்க அப்படியே அதே மாதிரி தான் இருந்துச்சு. பட் இங்கே நிறைய குவாரிஸ் இருக்குது. ஸோ வேறு குவாரியான்னு எனக்கு தெரியல. இதுதான் ஃபர்ஸ்ட் குவாரி நான் போனது. ஸோ மேபி இதுவாக கூட இருக்கலாம், எனக்கு வந்து சரியாக தெரியலை. ஸோ பாருங்கள், அதுவான்னு பாருங்கள். நான் வந்து உள்ள ஆனால் பைக்கெலாம் இல்லை, அது இருந்துட்டு தான் நல்லா இருந்திருக்கும். ஒரு 4 பைக்கு தூக்கி போட்டு வந்திருக்கலாம். அதெல்லாம் எதுவுமே இல்லை. ஸோ பாருங்கள், அந்த லொக்கேஷன் தான் இந்த லொக்கேஷன் நினைக்கிறேன். நான் செம்மையாக இருந்துச்சுங்க. ஒரு 2 or 3 கிலோமீட்டர்ஸ் வந்து ஆஃப் ரோடிங் தான். அது நல்லா பயங்கரமாக இருந்துச்சுங்க. நான் வந்து RS200 தான் ஆஃப் ரோடிங் பண்ணியிருந்தேன். பைரோலாம் வந்து நம்ம இன்னும் பயங்கரமான ஆஃப் ரோடிங்கில் பண்ணலாம். ஆக்சுவலி ஸ்கார்ட் ஒரு நிமிஷம் இருந்தேன். அதே மாதிரி என்ன ஆச்சு, இந்த vlogல வந்து நான் போயிட்டே இருக்கும்போது ஒரு கார் பின்னாடி நான் போயிட்டு இருந்தேன். திடீர்னு அந்த காரோட டோர் வந்து ஓப்பன் ஆயிடுச்சுங்க. ஃப்ரண்ட் டோர் வந்து அவங்க ஒழுங்காக க்ளோஸ் பண்ணல போல், டப்புன்னு ஓப்பன் ஆயிடுச்சு. ஜஸ்ட்டு மிஸ் இல்லை, நான் அந்த காரில் அடி வாங்கி பைரோடு சேர்ந்து விழுந்திருப்பேன். அது ஆச்சு. மறுபடியும் கொஞ்சம் தூரம் கழிச்சு நான் பிரிட்ஜில் இறங்கிட்டு இருக்கேன். திடீர்னு ஏதோ சுற்றிட்டே வந்து நம்ம பைரோட ஃப்ரண்ட் டயரில் வந்து இடிச்சுது. நான் ஆனால் கண்ட்ரோல் பண்ணிட்டேன். பட் இடிச்சது என்னன்னு பார்த்தா, ஒரு காரோட அந்த ரிம் இருக்கும்ல ஃப்ரண்ட்டில், அந்த சைடில் இருக்கும் பார்த்தீங்களா, அது வந்து கார்லேருந்து கழண்டு வந்துட்டுருக்கு. வீல்லேருந்து கழண்டு வந்து நம்ம பைரோ ஃப்ரண்ட் வந்து இடிச்சிச்சு. ஸோ இந்த மாதிரி 2 விஷயம் ஆச்சா. இது உடனே எனக்கு ஒரு மாதிரி பயமாயிடுச்சு. ஒருவேளை ஏதாவது இந்த பேட் டைம்ஸ்லாம் நடக்கும்போது இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஆப்ஸ்டிக்கல் வரும்ல, அந்த மாதிரி எனக்கு பயமாயிடுச்சு. அதனால கொஞ்சம் ஸ்லோவாகவே மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தேன். அதெல்லாம் இந்த vlogல வந்து ரெக்கார்ட் ஆகிருக்கும். அந்த கார் டோர் ஓப்பன் ஆகுது, அது நீங்களே வந்து பாருங்களேன். கொஞ்சம் இருந்தால் கரெக்டாக இங்கே அடிச்சிருக்கேன் எனக்கு டோரு, நான் அப்படியே விழுந்திருப்பேங்க. ஏன் அப்படிலாம் ஆச்சுன்னு எனக்கே தெரியல. ஓகே, ஸோ நம்ம இப்போ வந்து டைம் வேஸ்ட் பண்ணாமல் vlogல போகலாம். பாய் பாய் கிரணி, பாய் பாய் பாய், தேங்க்யூ. ஹலோ பைரோஸ் கேர்ள், வெல்கம் டு அவர் சேனல். நான் தான் பைரோஸ் கேர்ள். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம எங்கே போக போகிறோன்றதை நான் வந்து டீட்டெயிலாக கொஞ்ச நேரத்தில் சொல்கிறேன். பைரோ காட்டுறேன் இருங்க. நம்ம வந்து ஸ்ட்ரெயிட்டாக இறங்கி போனால் பைரோ தெரிய மாட்டா, நம்ம வேணால் ரிவர்ஸில் இறங்கலாம். அது அந்த கவர் போட்டிருக்கான்ல, அவன் தான் நம்ம பைரோ. நான் இறங்கிட்டு வந்து உங்களுக்கு காட்டுறேன். அண்ட் இன்றைக்கி பார்த்தீங்களா நம்ம காஸ்டியூம் பாருங்கள், பைரோக்கு மேட்சிங்காக ரெட் கலர் தான் நம்ம இன்றைக்கி போட்டிருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு பைரோ வந்து நான் மூடி வச்சுருக்கேன். அவனோட கவர்லாம் திறக்கணும். கையில் வந்து ஹெல்மெட், க்ளோவ்ஸ் எல்லாமே வச்சுருக்கேன். இதெல்லாம் வச்சுட்டு நான் பைரோ ஓப்பன் பண்ணிவிட்டு உங்களுக்கு மறுபடியும். தேங்க்யூ மம்மி. மம்மி வாங்கிட்டாங்கங்க. அப்படியே நம்ம கவரை மட்டும் இப்போ ரிமூவ் பண்ணிடலாம். பைரோது பார்த்தீங்களா செம்மையாக இருக்கான்ல. நம்ம இப்போ பைரோ எடுப்போம். இந்த வீடியோ வந்து ஆக்சுவலாக 200K ஸ்பெஷல் தான். நான் வந்து சொல்லியிருந்தேன் 200Kக்கு வந்து உங்களுக்கு RS200 ஓட்டுறேன் அப்படின்ட்டு. ஸோ இப்போதைக்கு நம்ம பைரோவில் தான் போக போகிறோம்.
போயிட்டு அதுக்கப்புறமா RS200 எடுத்துகிட்டு நம்ம ரைடு போகலாம். எங்கே போகிறோன்னா ஒரு பயங்கரமான இடம். ஓகே ஸ்குவாட், நம்ம கேமரா ஆன் பண்ணிட்டோம். க்ளவுஸு நம்ம கீழே இறங்கிட்டு மாட்டிக்கலாம். இருங்க கீழே இறங்கிடுறேன். ஓகே ஸ்குவாட், நான் வந்து ஃபஸ்ட்டு பார்க்கிங் வந்து வண்டியை கீழே இறக்கிடுறேன். யூப்பா வெயிலுங்க, அந்த நிழலில் போய் நின்றுடலாமா? க்ளவுஸ் போட்டுப்போம். அதுக்கு முன்னாடி ஸ்குவாட் நான் வந்து ஒன்று காட்ட மறந்துட்டேன். நம்ம பைரோ ஸ்குவாட் வந்து நமக்காகவே ஒரு கீ செயின் கொடுத்தாங்கங்க. இது எப்போனா ஒரு 2-3 டேஸ் முன்னாடி என்னை பார்க்கும்போது கொடுக்கணுன்றதுக்காக அவங்க வச்சுட்டே இருந்திருக்காங்க. இது பாருங்கள், இந்த கீ செயின் தான். ஸோ அவங்க கொடுத்த இந்த கீ செயினை வந்து நம்ம கீழே மாட்டிப்போம். இருங்க. தேங்க்யூ ஸோ மச் பைரோ ஸ்குவாட். அவங்க வந்து பாருங்களேன், என்னை எப்போ பார்த்தாலும் இது கொடுத்துணுன்றதுக்காக அவங்க பேக்கில் வச்சுட்டே சுற்றிருக்காங்க. என்னை பார்த்தோன்னே அக்கா இருங்க உங்களுக்காக நான் கீ செயின் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. செம க்யூட்டில் மாட்டிட்டோம். இங்கே பாருங்கள், நம்ம பைரோ ஸ்குவாட் கொடுத்த கீ செயின் இது. ஓகே, ஸோ நம்ம வந்து இப்போ கிளம்பலாம். முதல்ல போயிட்டு நான் என் ஃப்ரெண்டை பிக் பண்ணணும். ஏன்னா நான் போகிற ஸ்பாட் வந்து கொஞ்சம் லோன்லியாக இருக்கும். அங்கே தனியாக போகிறது அவ்வளோ சேஃப் கிடையாது. ஸோ என் ஃப்ரெண்ட்ஸையும் நான் கூப்பிட்ருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டுட்டு தான் நான் போகிறேன். இந்த கீ செயின் எப்போவுமே இங்கே தான் இருக்கும். நான் இதை கழட்டவே மாட்டேன். ஏன்னா அது என் ஸ்குவாட் கொடுத்தது எனக்கு. தேங்க்யூ ஸ்குவாட். இங்கே பார்த்தீங்களா, நம்ம வாட்டர் பாட்டிலே ஒரு சைஸாக இருக்குது பாருங்க. இதெல்லாம் வசதியாக இருக்கும்ல கேரி பண்ணுறதுக்கு. அதனால அம்மா உள்ளே வச்சிருமா, நான் க்ளவுஸ் போட்டேன். அடடடா, தேங்க்யூ மம்மி. பாய் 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 பாய். பண்ணுறேன். ஓகே, பெட்ரோல் போட்டேன், நேற்று தான் போட்டேன் மம்மி. பாய். ஓகே ஸ்குவாட், நம்ம ரைடு கிளம்பிட்டோம். இன்னைக்கு வந்து ஆக்சுவலாக சண்டே. நம்ம சேனல் ஃபஸ்ட்லேருந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும், சண்டேனாலே நம்ம ரைடு கிளம்பிடுவோம் மேண்டேட்ரியாக. அது விலாகாக இருந்தாலும் சரி, சும்மா வச்சு சரி. பைரோ கூட வெளியே போகாமல் இருக்கவே மாட்டேன். சண்டே வந்து நானும் பைரோ அவுட்டிங் போகிற டே. ஸோ இப்போ நம்ம பிளான் என்னென்னா, இங்கேருந்து கிளம்பி ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறோம். அப்படியே இன்னொரு ஃப்ரெண்டு வருவாங்க. அவங்க 2 பேர் அவங்களோட பைக்கில் வருவாங்க. எந்த பைக்னால், நம்ம பைரோ சர்வீஸ் விடும் போது ஒரு ப்ளூ V3. பாடி ஒழுங்காக லாக் பண்ணலங்க. கொஞ்சம் பண்ணி தான் எண்ணெய் தட்டியிருப்பாங்க. நல்ல வேலை, என்ன போகும்போதே சம்பவம் நடக்குது. சீரியஸாக கொஞ்சம் ஜஸ்ட்டில் போயிருந்தா நான் மூஞ்சில் அடி வாங்கியிருப்பேன் அந்த கார் டோர்லேயே. ஆக்சுவலி கார்லலாம் போகும்போது சேஃபாக போங்க, டோர்லாம் லாக் பண்ணிட்டு போங்க. அந்த ஆண்டி அந்த சைடு லீன் பண்ணியிருந்ததுனால ஒன்றும் ஆகலை. இது இந்த சைடு சாஞ்சு உட்காந்தாங்கன்னா என்ன ஆகுறது? அதான் ஸ்குவாட் போயிட்டு அவங்க 2 பேர் வந்து நம்ம பைரோ சர்வீஸ் விடும்போது ஒரு ப்ளூ கலர் V3 ஓட்டணும் பார்த்தீங்களா, அதை வச்சு தான் நான் ரொம்ப நல்லாவே பைக் ஓட்ட கற்றுக்கிட்டேன்னு சொன்னேன்ல. ஸோ அந்த V3யில் அவங்க 2 பேர் வந்துடுவாங்க. நம்ம போயிட்டு RS200 எடுத்துகிட்டு நேராக அந்த ஹிடன் லேக்குக்கு கிளம்பிடுவோம். இந்த பிரிட்ஜு வந்து என்னோட ஃபேவரெட்ங்க. ஏன்னா நான் எப்போ வந்தாலும் இந்த பிரிட்ஜில் 100 கண்டிப்பாக டச் பண்ணிட்டு தான் இறங்குவேன். அது தெரில, வண்டி வாங்கினதுலேருந்தே. ஏன்னா நம்ம இந்த ஷோரூமில் தான் பைக் எடுத்தோம். ஃபஸ்ட்டு டேவே என்னாச்சு, இந்த பிரிட்ஜில் தான் நான் ஃபஸ்ட்டு 100 தொட்டேன் நம்ம பைரோவில். ஸோ அதுலேருந்தே அந்த பிரிட்ஜ் வரும்போது மட்டும் கண்டிப்பாக எனக்கு 100 டச் பண்ணிட்டு தான் இறங்கணும். அது ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன். மீண்டும் மீண்டும் சம்பவம் ஆகுது. ஒரு நிமிஷம் இருங்க. பிரிட்ஜில் இப்போ நான் வந்துட்டு இருந்தேன்னா ஏதோ ஒரு காரோட ரிம்மு மட்டும் கழண்டு நம்ம டயர் முன்னாடி வந்துருச்சுங்க. நம்ம டயரில் முட்டிட்டு போச்சு ரிம்மு. நல்ல வேலை ரிம்மாக இருந்துச்சு. என்னங்க இது, திடீர்னு எங்கேருந்தா அந்த ரிம்மு வந்துச்சுன்னே தெரில. அவங்களாம் ஷாக் ஆகிட்டாங்க. என்னோட ஃப்ரெண்ட்ஸ் ஓகேவான்னு கேட்குறாங்க. திடீர்னு எங்கேருந்து வந்துச்சுன்னு தெரிலங்க. வந்து டயர்லேயே டமான்னு ஒரு இடி. எந்த கார்லேருந்து வந்துச்சு அது? திடீர்னு டயர் உள்ள வருது. டயர்லேயே வந்து இடிச்சுது. இப்போதான் எடுத்தேன். இப்போதான் தனியாக தான் சொன்னேன். நான் அப்போ எடுக்கல, கரெக்டாக ஆஃப் பண்ணிட்டேன். சரி ஸ்கூல், நான் கிட்ட போயிட்டு RS எடுக்கும் போது உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன்.
ஓகே ஸ்குவாட், ஸோ இதுதான் அந்த RS200 பயங்கரமாக இருக்குது பாருங்கள் பிளாக் கலரில். ஸோ இந்த ஸ்டிக்கர் இருக்குது பார்த்தீங்களா, லிவ் லைக் அ கிங். இது வந்து சாத்தான் ஸ்குவாட் மாதிரி உங்களுக்கு. ஸோ இவர் நிற்கிறான்ல, இவனோட ஸ்குவாடே வந்து இதான் அடிச்சு வச்சுருப்பாங்க எல்லா பைக்லையும். அது காராக இருந்தாலும் சரி பைக்காக இருந்தாலும் சரி, லிவ் லைக் அ கிங் அப்படின்னு சொல்லிட்டு இதான் இருக்கும். இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, நம்ம பைரோலையும் வந்துட்டு இதே மாதிரி லிவ் லைக் அ குயின்னு நீ அடிச்சுக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. அதை நம்ம பார்ப்போம். இப்போ வந்து நம்ம இங்கேருந்து முதல்ல கிளம்பலாம். ஓகே ஸ்குவாட், ஸோ நம்ம இப்போ வந்து RS200 போகலாம். வயசு தரேங்க, இவர் தாங்க அந்த ஃப்ரெண்டு. இவர்கிட்ட தான் நான் பைரோ ஒப்படைக்கிறேன். பத்திரம் பைரோ பத்திரம். ஓகே, நம்ம RS200 எடுக்கலாம். லுக்காக இருக்குங்க. இந்த பாருங்க, இதுவும் ஹைட்டு வந்து ஓகே கம்மியாக தான் இருக்குது. பைரோவோட கம்மியாக இருக்குது ஹைட்டு. இந்த இடம் ஓகே. வாவ். ஓ, இது கீர் கீழே இருக்குங்க. ஐ மீன் கீழேனா நம்ம பைரோவில் ஸ்ட்ரைட்டாகவே இருக்கும், இது கொஞ்சம் கீழே சாஞ்ச மாதிரி இருக்குது. சவுண்டு சும்மா வேற மாதிரி இருக்குது ஸ்குவாட். பயங்கரமாக இருக்குது. பொசிஷனும் ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்குது. அதாவது நம்ம பைரோ செல்லத்தை ஓட்டிட்டு வேறு எந்த வண்டி ஓட்டினாலும் பொசிஷன் கம்ஃபர்ட்டாக இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன் போல். நம்ம பைரோ மட்டும்தான் நம்ம குடிஞ்சு ஓட்டுற மாதிரி இருக்குது. மீதி எல்லாமே வந்துட்டு ஸ்ட்ரைட்டாக உட்காந்து ஓட்டுற மாதிரி தான் இருக்குது. இந்த பைக்கில் வந்து ஆக்சுவலாக ஒரு பெருசாக மாடிஃபை பண்ணல. விங்லெட் மாற்றிருக்காங்க, வைசர் மாற்றிருக்காங்க. நான் அது வந்து அங்கே போயிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. ஃப்ரண்ட்டில் வந்து உங்களுக்கு காமிச்சு விட்டுறேன். செமையாக இருக்குங்க. அதே மாதிரி இந்த பல்சரோட பிரேக் லைட் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது இந்த NS and RSல மட்டும் ஷேப் இப்படி வந்திருக்கும். செம்ம அட்ராக்டிவாக இருக்கும் அந்த ஷேப்பே பார்க்குறதுக்கு. எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு RS200ல ரொம்ப பிடிச்சது வந்து எதுனா, அதோட டிசைனை விட எனக்கு இந்த ஃப்ரண்ட்டில் டூம் இருக்குது பார்த்தீங்களா, பயங்கரமாக இருக்குங்க. அப்படியே ஐஸ் அண்ட் ஐப்ரோஸ் வச்ச மாதிரி இருக்கும். அப்படியே எப்படி சொல்கிறது, ஹார்ஷாக டெரராக பார்க்குற மாதிரி இருக்கும். அதோட ஐஸ், அந்த டூம் செம்மையாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த பைக் வந்து அவங்க 2018 எடுத்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். 2018 எடுத்திருக்காங்க. இது வந்து BS6 மாடல் தான். RS வந்து ஆக்சுவலாக பிளாக் தாங்க ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது மற்ற கலர்ஸ் விட. பிளாக் செம்மையாக இருக்குது. நமக்கு எப்பயுமே பிளாக் தான் பிடிக்கும். இதோட கீர் தாங்க கொஞ்சம் எனக்கு கம்ஃபர்ட்டாக இல்லை. மேபி இந்த வண்டி நான் ஃபஸ்ட் வந்து ஓட்டியிருந்தா எனக்கு கம்ஃபர்ட்டாக இருந்திருக்கும் போல். இது வரைக்கும் நம்ம ஓட்டினது எல்லாமே வந்து சமமாக இருக்கும் கியர் பேடு. எப்படின்னா ஃபுட் ரெஸ்ட் இருக்குன்னா கியரும் இப்படி தான் இருக்கும். இதுக்கு இப்படி இருக்குது. கியர் வந்து கொஞ்சம் கீழே ஃபேஸ் பண்ண மாதிரி இருக்குது. இங்கே நம்ம கொஞ்சம் முறுக்கி பார்ப்போம். இருங்க, காலியாக இருக்குல்ல ரோடு. ஓகே, நம்ம வந்து ரொம்ப தூரம் தள்ளி வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸை விட்டு. இதில் வந்து மொபைல் ஹோல்டர் இல்லை, ஸோ எனக்கு லொக்கேஷன் தெரியலை. கொஞ்சம் நம்ம வெயிட் பண்ணுவோம். லெஃப்டில் அவங்களும் வந்துடட்டும். ஓகே, லெஃப்டில் கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். ஏதாவது நிழலாக பார்த்து நிற்போம். நம்ம செல்லக்குட்டி வருது ரெட் கலரில் பயங்கரமாக. கேப்பில் போயிடலாம். ஒரு வண்டி எடுத்துட்டு கேப் அடிக்காமல் போனால் நல்லா இருக்குமா? நம்ம பசங்க பயங்கரங்க. ஏதாவது லேண்ட்மார்க் சொல்லுங்கண்ணா. இங்கே போலீஸ் நிற்கிறாங்க, அதான் லேண்ட்மார்க். எங்கே போலீஸ் நிற்கிறாங்களோ அவங்க லெஃப்ட் எடுன்ட்டாங்க. இதுக்கு தான் ரூட்டு தெரியாதுன்னா முன்னாடி பாஞ்சிட்டு போகக்கூடாதுன்றது. ஓ, இவரு தானா? ரொம்ப நேரமாக ஏதோ வைப்ரேட் ஆகுதுன்னு பார்த்துட்டு இருந்தேன். இந்த கீ செயின் தாங்க இந்த பேடில் பட்டு குயி குயின்னு கத்திட்டு இருக்கு. ஓகே, ஐ திங்க் இந்த லெஃப்ட் பார்த்துட்டேன். ஆக்சுவலி இவங்க இண்டிகேட்டர்ஸ் வந்து நல்லா இருந்துச்சுங்க. ஸ்டாக் இண்டிகேட்டரா இல்லை நீங்கள் மாற்றினதான்னு கேட்டால் ஸ்டாக்கு தானா.
ஸ்டாக்கே நல்லா இருக்கு. டியூக்லயும் வந்து ஸ்டாக் இண்டிகேட்டர் நல்லா இருக்கு, இதுலயும் நல்லா இருக்கு. ஆனா ஏன் இந்த யமஹா மட்டும் இப்படி இண்டிகேட்டரை மாத்தாம இருக்காங்க? நம்ம ஒரு பெட்டிஷனை போட்டு விட்டுருவோம், இண்டிகேட்டர் டிசைன் மட்டும் கொஞ்சம் மாத்தி விடுங்க அப்படின்ட்டு. ஐயோ, ஏன் நான் ஹிடன் லேக் கூட்டு போனேன், இவங்க ஹிடன் ரோடுக்கெல்லாம் கூட்டு போறாங்க. இங்க பாருங்க, நம்ம இங்கேயே ஆஃப் ரோடிங் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். நல்லா தான் இருக்கு. இன்னும் நம்ம பைரோல ஆஃப் ரோடிங் பண்ணி தான் நல்லா இருந்திருக்குமோ. கை பண்ணீங்க. இதுதான் ரோடா இல்லை என்னன்னு தெரியல எனக்கு. வெயிட் பண்ணுங்க. ரொம்ப லேட் பண்ணாதீங்க. சரி சரி ஓகே. நம்ம போயிட்டு ஒரு எட்டி பார்த்துட்டு திரும்ப வந்துடலாம். ஐயோ, வாவ். ஹேய் ஒரு நிமிஷம் இல்லை. ஸ்குவாட், சென்னையில் இப்படி ஒரு பிளேஸா? இதை பாருங்களேன். இதுதான் நான் சொன்ன இந்த ஹிடன் லேக். அப்படியே காட்டுறேன் பாருங்களா. பாடி செம்மையாக இருக்குங்க. இன்னும் அங்கே ஒரு ரோடு இருக்குது. அப்படி பைக் வர முடிஞ்சால் நம்ம அப்படி கூட வரலாங்க. அதை பாருங்க, தெரியுதாங்க? ஸ்லாண்டிங்காக ஒரு ரோடு வருது பாருங்கள், அதை கூட வரலாம் நம்ம. செம்மையாக இருக்குங்க. வாவ். ஆனால் இந்த இடத்த நான் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது, ஏதோ ஒரு ஷூட்டிங்கில் பார்த்த மாதிரி இருக்குது. ஒருவேளை வலிமையில் பைக்கெல்லாம் தூக்கி போட்டிருப்பாங்களா, அதுவாக இருக்குமா? அங்கே பாருங்கள், அங்கேயும் ஏதோ கேமரா வச்சுருக்காங்கன்னு தான் நினைக்கிறேன். அந்த சைடும் ஒரு வழி இருக்குன்னு சொன்னாங்க, நம்ம அந்த சைடும் போய் பார்க்கலாம். இந்த சைடும் சும்மா கொஞ்சம் தூரம் போய் பார்ப்போம், கொஞ்சம் ஆஃப் ரோடிங் மாதிரிலாம் இருக்குல்ல, அதனால போய் பார்ப்போம். செம்மையாக இருக்குது. நான் அங்கே எங்கேயோ கிட்டே போக முடிஞ்சு அங்கேருந்து உங்களுக்கு வீடியோ எடுக்கிறேங்க. ஸோ நம்ம இந்த வியூவில் பார்த்துட்டோம். இப்போ அப்படியே இன்னும் கொஞ்சம் நம்ம ஃப்ரண்ட்டில் நடந்து போய் பார்ப்போங்க. ஃப்ரண்ட்டில் இன்னும் கொஞ்சம் பைக் ஓட்டிகிட்டு போய் நம்ம பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. நம்மளோட ஃபர்ஸ்ட் ஆஃப் ரோடிங்க இது. அதுவும் நம்ம ஒரு பீஸ்ட்டை கூப்பிட்டு போகிறோம், RS200. ஆக்சுவலி அங்கே பைக் வராதுன்னு நினைக்கிறேன், நடந்து தான் வரலான்னு நினைக்கிறேன், தெரியல. நம்ம கிட்ட போனால் தெரிஞ்சிடும். பைக் வந்தால் நல்லா இருக்குங்க, நம்ம பைரோ கூப்பிட்டு வரலாம் அந்த இடத்துலேருந்து. பயங்கரமாக கல்லுலாம் போட்டிருக்கு. எத்தியாச்சு. என் செல்லம் பின்னாடி பத்திரமா வருவானா? உள்ளுங்க. வாவ், அங்கே பாருங்க ஸ்குவாட், அங்கே பாருங்களேன். அப்படி போயிருக்கலாம், நம்ம அப்படி வரலாம். அங்கே போய் பார்த்துட்டு வரேன் ஸ்குவாட். ஆக்சுவலி இந்த இடத்துல வந்து கொஞ்சம் பைக் வர்றது கஷ்டமாக இருக்குது. நம்ம இங்கே ஏறி பார்ப்போம், இருங்க. ரிவர்ஸ் அப்படி போகலாம். வாவ், ஏங்க செம்மையாக இருக்குங்க. ஆக்சுவலி எனக்கு வந்து ஹைட்டுனா பயம் இல்லை. ஹைட் எவ்வளோ வேணால் கூட நான் போயிடுவேன், இன்னும் கொஞ்சம் கூட முள்ளு குத்துது, போயிடுவேன். தண்ணி தான் கொஞ்சம் பயம். இது ஹைட்டில் தண்ணி இருக்கா, அதனால தண்ணிக்கு பாதி பயமாக இருக்குது, ஹைட்டுக்கு பயம் இல்லை. செம்மையாக இருக்குல்ல பா. நம்ம இப்போது இந்த ரோடு வழியாக ஏறி போகலாம். இது எங்கே போகுதுன்னு தெரில, பட் நம்ம இந்த ரோடு வழியாக ஏறி போகலான்னு நினைக்கிறேன். பா எங்க நடந்து போறியா என்ன? சரி நம்ம அப்படி போயிட்டு வரலாங்க. இந்த ரோடு வழியாக வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா பாதிக்கு தான் கட்டியிருக்கு, மீதி எங்கே போச்சு? சென்னையிலே இந்த மாதிரி நிறைய பிளேசஸ் இருக்குங்க. இப்படி வர முடியாதா? ரைட்டு.
பஞ்சர் ஆகாமல் பார்த்துக்கோயா. செம்மையாக கல் இருக்குங்க. ஆனால் செம்ம த்ரில்லிங்காக இருக்குங்க. பயங்கரமாக கல்லுலாம் வாரி அடிக்கிறீங்க. உங்களுக்கு கேக்குதா? கல் தேஞ்சி தேஞ்சி டொருக்கு டொருக்குன்னு சவுண்டு வருது. கரெக்டாக தான் பிடிச்சிட்டோம். இந்த ரோடு தான். ஜல்லி இல்லை, அதனால கொஞ்சம் சறுக்குதுன்னு நினைக்கிறேன். இதான் எண்டா? ஓகே ஓகே ஓகே. இன்னும் போகுதா? போகுதா? அப்போ வாங்க போகலாம். ஐயோ, கால் மாட்டுதுங்க இதில். இங்கே பாருங்க, என் கால் மாட்டிக்கிச்சு. ஸ்கொயர். ஸோ நம்ம இப்போ வந்து அந்த ஹிடன் லேக் லொக்கேஷனுக்கு வந்துட்டு பின்னாடி பாருங்கள், செம்மையாக இருக்குது. நம்ம ஓட்டிகிட்டு வந்த RS200 இங்கே தான் நிற்கிது. அண்ட் நம்ம பைரோ வந்து அங்கே இருக்குது, தெரியுதா? அதுவும் அங்கே எப்படி அதுவும் இருக்கான். ஸோ இங்கே பாருங்கள் பின்னாடி, இன்னும் கொஞ்சம் கூட பின்னாடி போகலாம். இருங்க. பாருங்களேன், ஆக்சுவலி இது வந்து குவாரி மாதிரி இருக்குங்க. கொஞ்சம் அப்படியே இந்த ராக்கெலாம் வந்து வெட்டி வெட்டி எடுத்திருக்காங்க போல். ஸோ குவாரி மாதிரி தான் இருக்குது. நான் இன்னும் மற்ற ரோடெலாம் ட்ரை பண்ணேன், அந்த சைட்லாம் போகலாம் அப்படின்ட்டு. பட் அங்கே வந்துட்டு நிறைய கூட்டமாக இருந்துச்சுங்க. தனி கேர்லாக போகிறதுக்கு எனக்கு கொஞ்சம் லைட்டாக பயமாக இருந்துச்சு. நாங்கள் வேறு நிறைய பேர் வரல, நாங்களே வந்து 2 பேர் தான் கூட வந்திருக்காங்க. அதனால் நாங்கள் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டேன். உங்களுக்காகவே RS வந்து அரேஞ்ச் பண்ணி கொண்டு வந்து ஓட்டிகிட்ருக்கேன். ஸோ தாராளமாக வந்து கமெண்ட் பண்ணால் இவங்க பைக்கெலாம் எடுக்க மாட்டாங்க அப்படிலாம் தயவு செஞ்சு நினைக்காதீங்க. நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் எந்த பைக் வேணும்னு. நான் கண்டிப்பாக அதை எப்படியாவது அரேஞ்ச் பண்ணி உங்களுக்கு போட்டு காட்டுறேன். பாய். இப்போ நான் மோட்டோ விளாக் செட்டப்பில் வரேன். ஓகே ஸ்கொயர், நம்ம இப்போ மறுபடியும் கிளம்பிட்டோம் இங்கேருந்து. இவங்க வந்து ஆக்சுவலி இன்ஸ்டாகிராம் ஸ்டோரி பார்த்துருக்காங்க, ஹிடன் லேக் நான் போட்டது. உடனே சைக்கிள் எடுத்துகிட்டு கிளம்பி வந்துட்டாங்க. நம்ம பைரோ ஸ்குவாடுங்க இவங்க. இப்போ அவங்க மூச்சு வாங்குவாங்க, சைக்கிள் ஓட்டி வந்திருக்காங்க. ஓகே பாய், டேக் கேர், சேஃபாக போங்க. முதல்ல போய் தண்ணி குடிங்க, 2 பேருக்கும் மூச்சு வாங்க, தண்ணி குடிங்க. நம்ம வந்து கிளம்பிட்டோம் இங்கேருந்து. அந்த சைடு வந்து நம்ம பைரோஸ் கடை இப்போ வந்தாங்களா, அவங்களே சொன்னாங்க, அக்கா அங்கே வேண்டாம், ரொம்ப கும்பலாக இருக்குது, நீங்கள் இப்படியே போயிருங்க அப்படின்ட்டு. செம்மையாக சறுக்குதுங்க. நம்ம பையன் நம்மளை வீடியோ எடுக்கிறான். வழி விடே. நல்லா இருக்குங்க. ஆனால் முள், ஐயோ கண்ணில் ஏதோ குத்திர போகுது. நான் வேறு வைசர் திறந்து வச்சுருக்கேன். இப்படியும் இறங்கலாம், அப்படியும் இறங்கலாம். நம்ம இப்படியே இறங்கிடலாமாப்பா. சரியான ஸ்கிட்டு. இங்கே பாருங்கண்ணா, எவ்வளோ ஜல்லி, பெரிய பெரிய கல்லாக இருக்கிறதுனால பயங்கரமாக சறுக்குது. ஓகே, இறங்கிட்டோம். கொஞ்சம் அந்த நேரில் வெயிட் பண்ணுவோம் அவங்களுக்கு. என்ன ஆகிட்டுருக்கு, நான் கேமரா வந்து 2 வாட்டி ப்ரெஸ் பண்ணிட்டுருக்கேன். அதனால் ஆன் ஆகி ஆஃப் ஆகிட்டு இருக்கு போல். நான் ஆனில் இருக்குதுன்னு நினச்சிட்டு கொஞ்சம் vlog எடுத்துட்டேன் ஆஃப்ரோடிங் பண்ணும்போது. பரவாயில்ல, இப்படியெல்லாம் ரைடில் நடக்கிறதெல்லாம் சகஜம் தானே. அந்த ஐயோ, அங்கே முறுக்கணும், இங்கே வலிக்குதுங்க. மாட்டணும். பின்னாடி உட்காரவங்களுக்கு போயிருக்கோங்க. பேக் சீட்டில் உட்காந்து அவ்வளோ வேகமாக ஸ்பீட் பிரேக்கில் ஏற்றுனா. R15 வச்சுருக்கவங்களுக்கு மட்டுமே அதோட வலி தெரியும். இந்த பைக் வந்து நம்ம 131 வரைக்கும் தான் புஷ் பண்ணோம். ஏன்னா ரோடு அவ்வளோ காலியாக இல்லை, நம்ம ரிஸ்க் எடுக்க வேணாம். ஹைவேனா போனால் இன்னும் கொஞ்சம் கூட புஷ் பண்ணலாம்.
அங்கே நான் 131 தான் எடுத்தேன். நல்லா தாங்க இருக்குது, ஒன்றும் வைப்ரேஷன் அப்போலாம் பெருசாக இல்லை, ஸ்மூத்தாக தான் இருந்துச்சு. ஸோ உங்கள் எல்லாரையும் வந்து நான் அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். டேக் கேர், சேஃபாக இருங்க, ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க, சேஃபாக ஓட்டுங்க. ஸோ see you all in my next video. Bye bye. ஓகே, ஒரு நாளாச்சு பொண்ணு மாதிரி கிளிப்பெல்லாம் குத்திட்டு வரலான்னு பார்த்தா நம்ம முடிக்கு வந்து இது செட் ஆகலை, வலிக்கிட்டே இருக்குது. அதனால் நமக்கு இதெல்லாம் வேண்டாம், நமக்கு எதுக்கு கோபி இதெல்லாம், நம்ம இப்படியே சுற்றுவோம். ஓகே ஓகே ஹல் சாரி ஸ்குவாட், அது வந்து எங்கள் அம்மா சாக்ஸ்லாம் அங்கே போட்டு வச்சுருக்காங்க, என்னோடய சாக்ஸ் அதை கவனிக்கலை. ஓகே, ஹலோ பைரஸ் ஸ்குவாட். அந்த எந்தவே இல்லையே மா, சவுண்டாக இருக்குமா, நான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறேன், நான் டோர் லாக் பண்ணிரு. ஓகே, ஆக்சுவலி நம்ம இதே லொக்கேஷன்லேயே நிறைய ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். வீட்டில் நிறைய ரூம் இருக்குது, வேறு வேறு ரூம் போய் விதமாக எடுப்போம். இது என்னென்னா எனக்கு செட்டிங்கே ஆயிடுச்சு, அப்படியே டேபிள் ப்ளக் பாயிண்ட் அப்படியே கரெக்டாக இருக்கா, அதனால் இங்கேயே உட்காந்துடுறேன். நம்ம நெக்ஸ்ட் வீடியோலேருந்து வேறு லொக்கேஷனை முதல்ல சேஞ்ச் பண்ணுவோம். பைரோனாலே ஃபயர்னு பேர் வச்சுட்டு அந்த ஃபயரே இல்லாமல் வீடியோ இருக்குது. இது ஓகேவா? ஓகே, தப்பு பண்ணிட்டேங்க. கேமரா பார்த்து தான் நான் பேசுவேன், கேமரா பார்த்து பேசினா தான் நீங்கள் பார்க்கும்போது உங்களை பார்த்து பேசுகிற மாதிரி இருக்கும். நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன், இவ்வளோ நேரமாக என்னை பார்த்தே பேசிகிட்டு இருக்கேன். கட், இது வந்து கட் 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 கட். ஓகே, கேமரா பார்த்து பேசணும். ஓகே, புஷ்பானா ஏங்க டைலாக மறந்துட்டேன். ஒரு 2 கிலோமீட்டர்ஸ் 3 கிலோமீட்டர்ஸ் கிட்ட ஆஃப் ரோடிங் தான். மறுபடியும் நான் இங்கே பார்த்து பேசுகிறேன்.